இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பர்ச்சேஸ் செய்வதற்காக மொபைல் அக்சசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம கடைக்கு வந்துருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ், ஹெட்ஃபோன், சார்ஜர், டேட்டா கேபிள் மற்றும் இந்த பச்சையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாமே இஆடியோட ப்ராடக்ட் தாங்க. என்னென்ன நம்மகிட்ட ஹெட்ஃபோன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு 250 ரூபா வரைக்கும் ஹெட்செட் இருக்குது. இந்த பேக்கெட்டாக இருக்கிற ஹெட்செட் எல்லாமே 110 ரூபாங்க. போட்டு ரியல்மி OnePlus உடைய காப்பி. அதுக்கு அந்த ரேட்டுக்கு ஏற்ற குவாலிட்டி இருக்கும், அது ஜெனியூனான குவாலிட்டி இருக்கும். 200 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா சும்மா கன் மாதிரி இருக்கும். 110 ரூபா ஓகே ஃபைன், நல்ல ஒரு பேஸ் அடிக்கும். ப்ளூடூத் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் வந்து 300 ரூபாயிலேருந்து நமக்கு 1000 ரூபா வரைக்குமே ஹெட்செட் இருக்குது. வித் வாரண்டி. சில பேக்கேஜ்லாம் வாரண்டியோட வந்து ட்ரைபாட் ஸ்டாண்டு, மொபைல் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ், பேசிக் அக்சசரிஸ் எல்லாமே கிடைக்கும். காம்போ கொண்டு மாற்றி கொடுப்போம். ப்ளூடூத்தில் அந்த சவுண்ட் பார், ப்ளூடூத் ஸ்பீக்கர், அனைத்து வகையான அக்சசரிஸுமே நம்மகிட்ட கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அக்சசரிஸ்லாம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்கிரீனில் நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.